வணக்க மக்களே, என்னடா இவன் டிமான் கெட்டப்பில் இருக்கான் அப்படின்னு ஷாக் ஆகுறீங்களா? அதுக்கான பதில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரியும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ராவல் வீடியோ. இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணாத ஒரு கான்டென்ட். அது என்னன்னா, கனடா யூடியூப் வரலாற்றில் முதன் முறையாக ஒரு கொலாப் வீடியோ. ஏண்டா நீயே ஒரு உதவாக்கிற, இதில் இன்னொரு உதவாக்கிற கூட சேர்ந்து வேற நீ வீடியோ பண்ண போறியா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, 2 பேர். அவங்க யாருன்னு பார்க்கலாமா? நிஜமாலுமே கூப்பிட்டாங்களாடா? என் பேரு ரெய்லர். Hey guys, என் பேரு பஸ்லா. நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பட் இப்போதான் இந்த சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நான் உங்கள் ஊர் சுற்றும் வாலிபன். எங்கள் 3 பேருக்குள்ள ஒரு காம்படிஷனுங்க. யார் ஃபர்ஸ்ட்டு நயகரா ஃபால்ஸ் போகிறான்னு. ஆனால் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு. நான் பஸ்ஸில் போக போகிறேன், நான் ட்ரெயினில் போக போகிறேன், நான் காரில் போக போகிறேன். 3, 2, 1, let's go! மச்சீஸ், திரும்பவும் சொல்கிறேன், நல்லா யோசிச்சுக்கோங்கடா. காரில் இடம்லாம் இருக்குது. இப்போவே வரீங்கன்னா ஏறி உக்காருங்க, ஜாலியாக கதை பேசிட்டு சல்பியாக ஃபால்ஸுக்கு போயிடலாம். அலையெல்லாம் வேண்டாம். ஏய், உன் கூடலாம் காரில் வந்தோன்னா அப்புறம் எங்கள் அப்பா எனக்கு பஸ்லான பேர் வச்சதுக்கு அர்த்தம் இல்லாமல் போய்டும்டா. உனக்கு முன்னாடி நாங்கள் ஃபால்ஸில் இருப்போம்டா, நான் இருப்பேன்டா. ஷபா, உங்க கதை என்னடா? டேய், ட்ரெயினில் போகிறதுலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ரா. அது ஒன்று மாதிரி பசங்களுக்கெல்லாம் முடியாது. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், என்ன விட்டுருங்க. வீதி. ஓகே காய்ஸ், வில் மீட். நயகரா ஃபால்ஸுக்கு 1 hour 10 minutes ஆகுதா? அவ்வளோ சீக்கிரம் ஃபால்ஸுக்கு போய் என்ன பண்ண போகிறோம்? வாங்க நம்ம வீட்டுக்கு போய் கொஞ்சம் நேரம் டைம் பாஸ் பண்ணுவோம். எங்களோட கதையே வேறு காய்ஸ். வீட்டிலேருந்து பஸ் எடுத்து கோ ஸ்டேஷனில் இறங்கி, அங்கே இருந்து ஒரு ட்ரெயினை எடுத்து ஒரு ஸ்டாப்பில் இறங்கி நான் பஸ்ஸில் போவேன். நானும் இவன் கூட இப்போ ஸ்டேஷனுக்கு பஸ்ஸில் தாங்க போக போகிறேன். அங்கேருந்து ஒரே ட்ரெயினில் தான் நாங்கள் போக போகிறோம். ஆனால் சின்ன சேஞ்சு, இவன் இறங்குற ஸ்டாப்புக்கு அடுத்த ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து நான் வேறு ட்ரெயின் எடுத்து நயகரா ஃபால்ஸ் போக போகிறேன். அந்த ஸ்டேஷன் டீட்டெயில்ஸ்லாம் நம்ம ஊர் சுற்றும் வாலிபன் வீடியோ எடிட் பண்ணும்போது கீழே போடுவான், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், 8:10 வர வேண்டிய பஸ்ஸு இன்னும் காணோம். இதில் வேறு அங்கே ஷார்ப்பாக 8:30 ட்ரெயின் வந்துடும். நாம் இது மாதிரி சேலஞ்ச் வீடியோஸ் பண்ணும்போது தான் சோதனைகளாக வரும். அதை நம்ம சாதனையாக்கிடுவோம். எப்பா வந்துட்டான்டா ஒரு வழியா. ஐயோ, பஸ்ஸு டிலே ஆகிடுச்சே, ட்ரெயினை மிஸ் பண்ண போகிறோன்னு அறக்க பறக்க ஸ்டேஷனுக்கு வந்தா இங்கே ட்ரெயினே டிலே ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரெயினை பிடிச்சாதான் நான் அடுத்து இருக்கிற பஸ்ஸை பிடிக்க முடியும். இந்த ட்ரெயின் எப்போ வர்றது, நான் எப்போ அந்த பஸ்ஸை பிடிக்கிறது, இது தெரியாமல் அந்த காரில் போகிறவங்கிட்ட வேறு சவால் விட்டுருக்கேன். ட்ரெயினில் போகிறவன் என்னன்னா ஜாலியாக இருக்கான். மச்சி எழுந்துடுறா, ட்ரெயின் டிலேவா? என்னடா சொல்கிற? ட்ரெயின் டிலேவா? இந்த ட்ரெயினை பிடிச்சி நாங்கள் போகிறதுக்குள்ள நயகரா ஃபால்ஸ் ட்ரெயினே போயிடும்டா. இது வேலைக்கு ஆகாது, நான் கிளம்புறேன், பாய்டா. டேய் நில்றா, டீல விட்டுட்டு போவாதரா சைக்கோ. நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்தில் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு, யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு, பூவென்று முல்லை கண்டு புரியாமல் நின்று பால் போல கள்ளும் உண்டு, நிறத்தால் ரெண்டும் ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு காஃபி குடிக்கலன்னா ஒரு மாதிரி ஆகிடும். போய் ஒரு கட்டிங் போட்டு அப்புறமா டிஸ்கஸ் பண்ணுவோம்.
இந்த ஸ்டேஷன் பரவாயில்லைங்க, கரெக்டாக அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. 9:27 ட்ரெயின், இன்னும் 10 மினிட்ஸ் இருக்குது. இந்த ட்ரெயினில் ஒரு சாம காமெடி இருக்குது, ஏறினோடனே உங்களுக்கு சொல்கிறேன். நண்பர்களே, உங்களை நம்பி ஒரு விஷயம் சொல்கிறேன், யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க, குறிப்பாக அந்த 2 பேர்கிட்ட மட்டும் சொல்லாதீங்க. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ட்ராவல் பிளானில் யாரது செம மொக்கையான பிளான் பார்த்தீங்கன்னா எது தாங்க. ஏன்னா வீட்டிலேருந்து பஸ் எடுத்து வந்தல, அதுக்கு ஒரு காசு. இப்போ ட்ரெயின் ஏறி போகிறல, அதுக்கு ஒரு காசு. அங்கேருந்து நான் பஸ் எடுத்து போகணும், அதுக்கு ஒரு காசு. அந்த பஸ்ஸு டேரெக்டாக வாட்டர் ஃபால்ஸுக்கெலாம் போகாது, நான் லோக்கலாக ஒரு பஸ் எடுத்து போகணும், அதுக்கு இன்னொரு காசு. ஆல்ரெடி எனக்கு டைம் லாஸு. ஆக மொத்தம் இந்த பிளான் போட்ட நான் ஒரு லூஸு. மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்கு மென்டலு. நமக்கு பெரிய செலவெலாம் இல்லைங்க. கோ ட்ரெயினில் வீக்கெண்ட் பாஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க. $10 கட்டினீங்கன்னா சாட்டர்டே ஆர் சண்டே ஏதாச்சும் ஒரு நாள் எந்த கோ ட்ரெயினில் வேணால், எந்த ரவுட்டில் வேணால், ஒரு நாள் ஃபுல்லாக அன்லிமிட்டடாக நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். அதை நான் எடுத்துட்டேன். ஸோ இங்கேருந்து நயக்ரா ஃபால்ஸுக்கு ட்ரெயினில் போயிட்டு வர செலவு $10. அங்கே போயிட்டு வெகோ பஸ் எடுத்து ஃபால்ஸுக்கு போகணும். அது எவ்வளோ செலவாகுங்கிறத அங்கே போய் பார்ப்போம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட சொல்லாமல் அவங்க மட்டும் நைஸாக பாஸ் வாங்கிட்டான். நல்ல வேலை, ஸ்டேஷனில் ஒரு நல்லவர் இருந்தார். அவர் சொன்னதுனால நானும் இந்த பாஸ் எடுத்துட்டேன். இது இருந்ததுன்னா சாட்டர்டே ஆர் சண்டே ஒரு நாள் ஃபுல்லாக கோ பஸ் அண்ட் கோ ட்ரெயின் ரெண்டுத்துலையும் நீங்கள் மாறி மாறி போகலாம். ஓகே காய்ஸ், என்னோட பிளான் என்னென்னா, இங்கே பக்கத்தில் இருக்கிற கேஸ் ஸ்டேஷனுக்கு வந்து நான் ஃபுல் டேங்க் அடிக்கிறேன். ஃபால்ஸ் போயிட்டு திரும்ப இங்கே வந்து ஃபுல் டேங்க் அடிப்போம். பில்லில் எவ்வளோ காட்டுதோ அதுதான் நம்ம நயக்ரா ஃபால்ஸுக்கு போயிட்டு வர கேஸ் செலவு. பார்க்கிங்க்கு நான் நயக்ரா பார்க்ஸோட ஆனுவல் பார்க்கிங் பாஸ் வாங்கியிருக்கேன். நயக்ரா ஃபால்ஸ் விட்டு தள்ளி பார்க் பண்ணிட்டு நடக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லைனா டெய்லி பார்க்கிங் $5 ஸ்டார்ட் ஆகுது. இல்லைப்பா நான் நயக்ரா ஃபால்ஸ் பக்கத்தில் தான் பார்க் பண்ணிட்டு நடப்பேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் பார்க்கிங்க்கு $35 கட்டியாகணும். பட் இந்த ஆனுவல் பார்க்கிங் பாஸோட ரேட் பார்த்தீங்கன்னா $40. ஒரு வருஷம் ஃபுல்லாக நயக்ரா ஃபால்ஸ் சுற்றி இருக்கிற சில ஸ்பெசிஃபிக் பார்க்கிங் ஸ்பாட்ஸில் நீங்கள் இந்த பாஸை வச்சு ஃப்ரீயாக பார்க் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பாஸில் 2 கார் இன்க்ளூட் ஆகும். ஏன்னா இந்த ஊரில் இருக்கிறவங்க வீட்டுக்குன்னு 2 கார் வச்சுருப்பாங்களே, அந்த கான்செப்ட் படி. ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கூட ஷேர் பண்ணிக்கிறீங்கன்னா ஒருத்தருக்கு $20 ஆகும். வருஷத்துக்கு 5 வாட்டி 6 வாட்டி நயக்ரா ஃபால்ஸ் போகிற மாதிரினா கூட பார்க்கிங்க்கு நீங்கள் இந்த பாஸை வச்சு பே பண்ண போகிறது லெஸ் தென் $10 தான். புதுசாக நின்றுருக்கான்ல, அவன் ஸ்டாப்பை தாண்டி தான் இந்த ட்ரெயின் போகும். ஆனால் அவன் ஸ்டேஷனில் ட்ரெயினை நிற்காரு. இதில் அவன் ட்ரெயினை பிடிச்சி அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி ஃபால்ஸுக்கு வந்து புஸ்லா உன் கதை முடியும் நேரம் இது. லொக்கேஷன் சேஞ்ச், அந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து இந்த பிளாட்ஃபார்ம்க்கு அனுப்பி விட்டாங்க. ஏன்னா அங்கே வர வேண்டிய ட்ரெயினே கேன்சல் ஆகிடுச்சு. அதுக்காக உங்களுக்கு நாங்கள் ஆல்டர்னேட் ட்ரெயின் அனுப்புகிறோம்னு சொல்லிட்டு இந்த பிளாட்ஃபார்ம் வர சொல்லியிருக்காங்க. பரவாயில்லைங்க, இந்த ஊரில் ட்ரெயின் கேன்சல் ஆகிடுச்சு வீட்டுக்கு போகணும்லாம் சொல்லாமல் ஆல்டர்னேட் ட்ரெயின்லாம் அனுப்புகிறாங்களே, அதுக்காக ஆட்ஸ் ஆஃப். ஆனால் என்ன, நம்ம பிடிக்க வேண்டிய பஸ் இப்போ பிடிக்க முடியாது. ஆல்ரெடி 40 மினிட்ஸ் டிலே ஆகிடுச்சு. அந்த பஸ்ஸு எப்போ வருங்கிறத அங்கே போனால் தான் தெரியும். இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்கலாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவ் நாள் அதுமா. இந்த அப்புறம் எங்க போறான்? டேய், அவளை எங்க போறான்? இவளை எங்க போறான்? எதுக்குடா வரீங்க இவங்கலாம்? எதுக்கு வராங்க இவங்கலாம்? என்ன ஒரு இதா இருக்காங்க? டிராஃபிக்காவே மாத்தாங்க இந்த ஊரை. டிராஃபிக் டிராஃபிக் டிராஃபிக். இவ்வளோ டிராஃபிக் இந்த ரவுட்டில் யூஸ்வலாக இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாக போய் என்ன பண்ண போகிறோன்னு லேட்டாக கிளம்புனேன். குறுக்க இந்த கௌஷிக் வந்தாங்கிற மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் டிராஃபிக். என்னோட நயக்ரா ஃபால்ஸ் டிரைவிங் ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு டிராஃபிக்கை நான் பார்த்ததே இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம், எவனாச்சும் மாந்திரிக வேலை பார்த்துருப்பானோ? சண்டா சண்டா. There's a lobby. Outside the lobby, there's a stage. Bus stop number 11. Yeah. ஓகே, There's a bus stop. ஷூர், தேங்க்யூ ஸோ மச். நம்ம பஸ்ஸுக்கு இன்னும் ½ அன் ஹவர் இருக்கா? அந்த ட்ரெயின் மட்டும் கரெக்டாக வந்திருந்தா இன்னும் 10 மணி பஸ்ஸே பிடிச்சிருக்கலாம். ஷிட், போட்டாண்டா ரெட்டு. லோக்கலில் போனால் இதாங்க பிரச்சனை. ஹைவேஸ் டிராஃபிக்காக இருக்கிறதுனால எக்ஸிட் எடுத்து லோக்கலாக போயிட்டுருக்கேன். இன்னும் 1 ஹவர் மேலே காட்டுது. ஒஸ்ட்டு கேஸ் 12 மணிக்குள்ளே நாம் நயக்ரா ஃபால்ஸ் கிட்டே இருப்போம். பாருங்கள், ஒரு கோ ட்ரெயின் போயிட்டுருக்கு. இதில் கூட நம்ம ரெய்லர் போக வாய்ப்புகள் இருக்குது. உள்ளே என்ன பண்ணிகிட்ருப்பான்?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம். வாட் த ஃபிஷ் மேன், அதுக்குள்ளேயே பஸ்ஸுக்கு லைன் ஃபார்ம் ஆயிடுச்சு. வி ஆர் அட் பர்லிங்டன் கோ ஸ்டேஷன். நயகரா ஃபால்ஸுக்கு கோ பஸ் இருக்கணும்னா இங்கே தான் வந்து ஏறணும். ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குது. ஸ்பேஷியஸ் வெயிட்டிங் ஏரியா வித் சீட்டிங்ஸ். 12B ஃபால்ஸுக்கு 1 hour ஒன்ஸுக்கு 2 பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் 12B பார்த்தீங்கன்னா 2 ஸ்டாப்ஸ் தான் ஃபால்ஸுக்கு. ஆனால் 12 எடுத்திங்கன்னா 6-7 ஸ்டாப்ஸ்க்கு அப்புறம் தான் ஃபால்ஸ் போவீங்க. ஸோ இங்கே வந்து நயகரா ஃபால்ஸுக்கு எந்த பஸ்க்கு எடுக்கிறது அப்படின்னு கன்ஃபியூஷனில் இருந்தீங்கன்னா தலைவன் ஷாம் படத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியன் வாசல் வந்து ஐஸ்கிரீம் கொடுக்கும் உடாதம்மா ரிலதம்மா. சந்திரன் உள்ளே வந்து சாக்லேட் கொடுக்கும் சுத்தாதம்மா ரிலதம்மா. ஃபுல் ட்ரெயின். நான் பண்ண நல்ல விஷயம், ஏற வேண்டிய ஸ்டாப் விட்டுட்டு அதுக்கு முந்தின ஸ்டாப்லேயே வந்து ட்ரெயினை பிடிச்சிது. இதே ட்ரெயின் தான் நான் ஏற வேண்டிய ஸ்டாப்புக்கு வந்திருக்கோம். ஆனால் என்ன இன்னும் கூட்டமாக வந்திருக்கோம். உட்கார இடம் கூட கிடச்சிருக்காது, நின்றுட்டே வந்திருக்கணும். ஏன் நல்ல நேரம் எங்கள் மூலையில் ஒரு இடம் கிடச்சிது, அதனால் உட்காந்துட்டு ஜாலியாக வந்துட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அதனால் நீங்கள் வீக்கெண்ட் ஆனால் நயகரா ஃபால்ஸுக்கு ட்ரெயினில் வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த க்ரௌட் ஃபேக்டரை மைண்டில் வச்சுக்கோங்க. No. Pretty Caroline, oh, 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 stone cold stunner. She was a winner, started working at the dime. Oh, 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 searches of her mind to count your blessings, 'cause it's telling fair, put you down and leave you there, don't make them scared. Yeah, it's the ugly truth, how they coming for you. Yeah, yeah, no. பஸ்ஸு போயிட்டு இருக்கிற கேப்பில் உள்ள என்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்ட்டு குயிக்காக பார்த்துடலாம். ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், இது டபுள் டெக்கர் பஸ்ஸு. கீழே பெருசாக சீட்ஸ்லாம் இல்லை, ஸ்டேர்ஸ்லாம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஏறி வந்தோன்னா மேலே நிறைய சீட்ஸ் இருக்குது. ஃபேப்ரிக் சீட்ஸ்லாம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அட்ஜஸ்டபிள் ஹேண்ட் ரெஸ்ட், லிஃப்ட் பண்ணலாம். ஃப்ரண்ட்டில் பாருங்களேன், செம வியூவில் அப்படியே கண்ணாடி வழியாக ஃபுல் ரோடையும் பார்க்கலாம். ஆனால் கிட்ட போய் உக்காந்தா பூச்சிலாம் செத்து கிடக்கு. ஒஸ்ட்டு வியூ. வாங்க நம்ம பழைய சீட்டுக்கே போகலாம். அப்புறம் ஃப்ரீ வைஃபை, ஃப்ளைட்டு மாதிரி ஓவர் ஹெட் லைட்ஸ் அண்ட் ஏசி வெண்ட் இருக்குது. தள்ளி பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்ட்டு. சில்லுடு காற்று செம. நம்ம ஊர் பஸ் மாதிரி சீட்டுக்கு மேலே பேக்ஸ்லாம் வைக்க இடம் இல்லை. லார்ஜ் பேக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வரோன்னா வெளியவே லக்கேஜ் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. எல்லாம் இருக்குது. ஆனால் அர்ஜென்ட்டாக மூச்சா வந்தால் போக ரெஸ்ட் ரூம் இல்லை. வழியிலையும் நிறுத்த மாட்டானுங்க. அடக்கிப்போம். பஸ்லாம் சொன்ன சீட்டு வைஃபைலாம் ட்ரெயின்லேயும் இருக்குது. ஏதோ சார்ஜிங் அவுட்லெட் கூட இருக்குது. ஆனால் பஸ்ஸில் அர்ஜென்ட்டாக 1, 2லாம் வந்தால் இறங்கி போக முடியுமா? ட்ரெயினில் பாருங்கள், இறங்காமையே போகலாம். ஒவ்வொரு கோச்சுக்கும் இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் இருக்குது. மச்சான், யாரா இவனுங்க வைஃபைக்கா கூசலாம் ஒரு பெருமையாக பேசிட்டு இருக்கானுங்க. டே, உங்களால் நினச்ச ஸ்டாப்பில் இறங்க முடியுமாடா? இது மாதிரி நினச்சதை வாங்கி சாப்பிட முடியுமாடா? நீங்கள் அவ்வளோ பெரிய இதுனா வர ஸ்டாப்பில் இறங்கி இந்த மாதிரி ஒரு காஃபி வரைக்கும் எடுங்களேன். அந்த ஸ்டாப்பில் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் ட்ரெயின் பஸ்ஸு உங்களுக்காகலாம் வெயிட் பண்ணாது. வந்துட்டானுங்க. என்றைக்கும் கார் தான்டா கெத்து. வாங்க நம்ம ட்ரிப்பை கண்டினியூ பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், we bet the traffic. இனிமே ஃப்ரீ ரன் தான், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. பட் இப்படியே போனால் போர் அடிக்குதுல்ல. எவனையாச்சும் ஃபோன் போட்டு வம்பிழுப்போமா? ஃபஸ்ட்டு யாருக்கு பண்ணலாம்? ரெயிலருக்கு அடிப்போம். ஓகே கோகோ, கால் ரெயிலர். Calling Railer. இவன் ஒருத்தன் நடுவில் தூங்கிட்டு இருக்கிறப்ப தான் ஃபோன் பண்ணுவான். எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணணும்னு தெரியாது. கட் பண்ணுறான். அடிங்க
டேய் ஓவர் நக்கலா உனக்கு. அங்கே வாடா பார்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் டே நம்ம பஸ்லாவுக்கு ஃபோன் அடிப்போம். ஓகே கோகோ கால் பஸ்லா. விடாமல் கால் பண்ணிட்டு இருக்கானு. சரி எடுத்து பேசுவோம். ஹலோ சொல்கிறா. டேய் எங்கடா இருக்க? ட்ரெயின் எடுத்தியா? அப்புறமா பஸ் எடுத்தியா? ஒரு அப்டேட்டே இல்லை. ஹலோ ஹலோ கேட்கல. டேய் கேட்குதாடா? கேட்கல சத்தமா. டேய் எனக்கே விஜய் பட டைலாக்லாம் சொல்றியா? ஒன்று கேட்கலடா. ஹலோ டேய் அப்புறம் பேசுகிறேன் பாய். டேய் இப்படி சமாளிக்க வேண்டியிருக்கு. இவனை கட் பண்ணிட்டான். டேய் 2 பேரும் நான் பிளான் பண்ணி பண்ணுறீங்களா? இந்த திமிருக்காகவே நீங்கள் தோக்க போறீங்கடா. எழுதி வச்சுக்கோங்கடா. ராணுவத்தில் அழிஞ்சவனோட ஆணவத்தில் அழிஞ்சவன் தான்டா அதிகம். இந்த ஆணவத்துக்காகவே நீங்கள் 2 பேரும் தோக்க போறீங்கடா. உங்களுக்கு முன்னாடி நான் நைகரா ஃபால்ஸில் இருக்கேன்டா. மாமா கோவம் வந்துருச்சு. Pretty Carolina, the stone cold stunner. She was a winner, started working at the diner. It serves as a reminder to count your blessings, 'cause this town ain't fair. They'll put you down and leave you there, don't make them scared. Yeah, that's the truth. How they coming for you. Yeah, yeah, பார்த்தீங்களா கூட்டத்தை? ட்ரெயினில் வர்றதுல அட்வான்டேஜஸும் இருக்குது, இது மாதிரி டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. ஸ்டார்ட் ஃப்ரம் ஹியர் ஐ கேன் ரீச் தி ஆர்ஷூ ஃபால்ஸ் இன் 15 minutes சம்திங் லைக் about 15-20 minutes. 15-20 minutes. நம்ம ட்ரெயினுக்கு ஒரு ஹாய், நம்ம பஸ்ஸுக்கு ஒரு பாய். டைம் இஸ் ஆல்மோஸ்ட் 11:33. ஸோ என் பின்னாடி இங்கே பஸ்ஸஸ் இருக்கா, வெகோ பஸ். அது எடுத்தோன்னா நம்ம ஃபால்ஸுக்கு போயிடலாம். ஒரு 20 minutes ஆகும். இங்கே உள்ளே போய் பாஸ் வாங்கிக்கிட்டு நம்ம பஸ் ஜர்னி ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ என்னோடய கட் ஆஃப் டைம் 12 o'clock. அதுக்குள்ளே நான் ஃபால்ஸில் இருப்பேன். பஸ்லாம் என்ன ஆனான்னு ஒரு அப்டேட்ஸும் இல்லை. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டான். அவன் ட்ரெயினை பிடிச்சானா, அங்கேருந்து நயகரா ஃபால்ஸுக்கு பஸ்ஸை பிடிச்சானா ஒன்றும் தெரியலை. பஸ்லாம் டேக் கேர் மச்சான். நண்பர்களே, நான் இன்றைக்கி எவன் முகத்தில் முழிச்சேன்னு தெரியல. மாமன் அவன் மட்டும் என் கையில் மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா. நான் பாட்டு ஒழுங்காக பஸ்ஸில் உட்காந்துட்டு இருந்தேன். எல்லோரும் இறங்குறாங்கன்னு சொல்லிட்டு நானும் இறங்கிட்டு டிரைவர்கிட்ட கேட்டேன், சரி இங்கேருந்து ஃபால்ஸுக்கு போகலாமான்ட்டு. 15 minutes நடந்து போயிடலாம்ப்பா அப்படின்னு சொன்னார். இல்லை நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் இறங்கினா அங்கேருந்து போகலான்னு கூட போட்டிருக்குன்னு. இங்கேருந்து அந்த ஸ்டாப் போக டைம் ஆகும், அப்புறம் அங்கே பஸ்ஸுக்கு நீ நிற்கணும், அதுக்கு டைம் ஆகும். அதுக்கு பேசாமல் இங்கேருந்து நீ நடக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அந்த பஸ் அங்கே போகிறதுக்குள்ளே நீ ஃபால்ஸுக்கு போயிடுவேன்னாரு. நானும் அவர் பேச்சை நம்பி இறங்கி அப்புறம் கூகுள் மேப்ஸில் போட்டு பார்த்தா இங்கேருந்து ஃபால்ஸுக்கு நடக்க 1/2 மணி நேரம் ஆகுமா. எந்த தைரியத்தில் அவர் என்ன பார்த்து 15 minutes சொன்னாருன்னு தெரியல. வேதம் படத்தில் அர்ஜுன் ஓடுற மாதிரி ஓட வேண்டியது தான். ஓ அன்பே அன்பே ஒரு குட்டி புயல் நீ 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 நீ. அது வரைக்கும் கங்காவே அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை. சிவாஜின் சைக்கிக் வைப்ரேஷன். Hi, how are you? Can I get a Vego pass? Yeah, how many? One. கரெக்டாக வரும்போது பஸ்ஸும் வந்துருச்சுடா. சூப்பர். ஹலோ குட் மார்னிங். How are you? I am fine. என்னடா ட்ரெயின் ஸ்டேஷன் வெளியே பஸ் எடுக்க ஒரு பெரிய லைன் இருந்துச்சு. நீ பாட்டு வந்த காலியான பஸ்ஸில் ஏறினா போயிட்டுருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? நான் யோசித்தேன் ஒருவேளை தப்பான பஸ் ஏறிட்டேனா அப்படின்ட்டு. அப்புறம் என்கிட்ட விசாரிச்சப்போ தான் சொன்னாங்க, கோ ட்ரெயினுக்கு டிக்கெட் வாங்கும்போது ஒரு பேக்கேஜ் கொடுக்குறாங்க. கோ ட்ரெயின் ப்ளஸ் வெகோ பாஸ் ரெண்டும் சேர்த்து ஒரு பேக்கேஜாக இருக்குது. அது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் காசு சேவ் ஆகும். அந்த பேக்கேஜ் வாங்கலை. இந்த பூத்துக்குள்ளே வந்து வெகோ கார்டு வாங்கினேன்னா அதனால் அந்த பூத் வெளியவே பஸ்ஸு வரும், அந்த பஸ் எடுத்துக்கோங்கன்ட்டாங்க. $12 வாங்குறாங்களா, அதுக்கான வேலையை பார்க்குறாங்க. எப்படியோ லைனில் நிற்காமல் வெகோ பஸ்ஸை பிடிச்சிட்டோம். பஸ்லாம் இதில் இருப்பான்னு நினைக்கிறீங்க? எதிர்பார்க்கல. பஸ்ல வெகோ பஸ்ல இருப்பான்னு எதிர்பார்க்கல. தப்பான ஸ்டாப்ல இறங்கின 5வது நிமிஷம் ஒரு சிங்கு வந்தான்டா என்னை காப்பாத்த. ஆண்டவன் நல்லவங்களை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல 12-12Bன்னு 2 பஸ்ஸஸ் இருக்குன்னு. அந்த லேட்டா வந்த 12 தான் லேட்டஸ்டா வந்து என்ன பிக் பண்ணுச்சு.
அப்புறம் என்ன, பிக் பாஸ் பூர்ணிமா மாயா மாதிரி நானும் சிங்கண்ணனும் தப்பா டைரக்ஷன் சொன்ன டிரைவரை பத்தி காசிப் பேசிக்கிட்டே நைகரா ஃபால்ஸ் பஸ் டெர்மினலுக்கு வந்தோம். அவருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு உள்ள வந்து $12 கேஷ் தந்து வெகோ பாஸ் வாங்கினேன். வெளியே வந்து நின்ன உடனே கிரீன் லைன் பஸ் வந்துச்சு. நம்ம ரெய்லர் பண்ணாத விஷயங்களை தான் நானும் பண்ணேன். இப்ப ஜாலியா ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கேன். Here we are. Welcome to Niagara Falls. ஸ்டேஷன்லேருந்து ஃபால்ஸுக்கு வர க்ரீன் லைன் சவுத் எடுக்கணும். ஃபால்ஸ்லேருந்து திரும்ப ஸ்டேஷனுக்கு போக க்ரீன் லைன் நார்த் எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அவனுக்கு வந்தாங்களான்னு தெரில, பட் பல சோதனைகளெல்லாம் தாண்டி நாம் நைகரா ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் டைமுக்குள்ளே வந்திருக்கோமானா இப்போ டைம் என்னங்கிறத கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சுக்கலாம். அவங்களுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு ஃபால்ஸுக்கு போனோம். ஃபஸ்ட்டு அவனுக்கு 2 பேரில் யார் வந்திருக்காங்க அப்படின்னு போய் செக் பண்ணுவோம். என் அனுபவத்தில் சொல்கிறேன், பஸ்லாம் ரெய்லர் 2 பேரும் கன்ஃபார்மாக வந்திருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பஸ்லாம் 100% கன்ஃபார்மாக வந்திருக்க மாட்டான். வாங்க ஓடுவோம். ஊர் சுற்றும் வாலிபன் வேணா வந்திருக்க கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. வாங்க நாம போய் நைகரா ஃபால்ஸை பார்ப்போம். லெட்ஸ் கோ. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, அந்த கொடிய மிருகம் ஃபால்ஸ் பார்க்க வருது. நகருங்க நகருங்க நகருங்க. இவங்கள யார் ஃபர்ஸ்ட் வந்தா நமக்கு என்னங்க, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு வகையில் இது மெமரபிள் ஜர்னி அமைஞ்சதுல. சீக்கிரமா போய் என்ன பண்ண போறோம்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருந்தவனுக்கு டிராஃபிக்ல மாட்டி நொந்து நூடுல்ஸ் ஆன கதை. போனா பஸ்ல தாண்டா போவனு பிடிவாதமா இருந்தவனுக்கு ட்ரெயின் கேன்சல், அதனால பஸ்ஸை கரெக்ட் டைமுக்கு பிடிக்க முடியாம போன கதை. ஸ்மார்ட்டா யோசிச்சு வேற ஸ்டாப்புக்கு போய் டைரக்ட் ட்ரெயின் பிடிச்சவனுக்கு ஜாம் பேக் ட்ரெயின்ல ஏதோ ஒரு மூலையில சீட்டு கிடைச்ச கதை. இப்படி ஒவ்வொருத்தனுக்கும் சொல்றதுக்குன்னு ஒரு சூப்பர் கதை மாட்டுச்சுல. இவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டி இப்ப நைகரா ஃபால்ஸ் முன்னாடி வந்து நிக்கிறானுங்களே. இங்க வந்த ஒவ்வொருத்தனும் இந்த மாதிரி வியூஸை சந்தோஷமா பார்க்கறானா அவங்க எல்லாருமே வின்னர்ஸ் தான். இப்பெல்லாம் பேசுனா நீங்க கன்ஃபார்மா காண்டாயிருவீங்க. ஓகே, 9:30க்கு கிளம்பின ஊர் சுற்றும் வாலிபன் ஹெவி டிராஃபிக்கையும் சமாளிச்சு 11:32 ஷார்ப்பா ஃபால்ஸுக்கு வந்துட்டான். உஷாரா பிளானை மாத்தி 2 மணி நேரம் ஒரே ட்ரெயின்ல போராடி வந்த ரெய்லர் நைகரா ஃபால்ஸ் ரீச் ஆனப்ப டைம் 11:52. பஸ்லாவும் வெகோ பஸ்ல கூடவே வந்தான்ல. எஸ், ஆனா அவன் வந்தது வேற வெகோ பஸ். சிங்கு ஹெல்ப் பண்ணியும் இந்த சிங்கம் நைகரா ஃபால்ஸுக்கு வந்து சேர்ந்தப்ப டைம் இஸ் 12:23. வீட்டில இருந்து நைகரா ஃபால்ஸுக்கு போயிட்டு வர கேஸ் செலவு $18. கார்ல போறது கொஞ்சோண்டு எக்ஸ்பென்சிவா தெரிஞ்சாலும் ஃபாஸ்டா போயிட்டு வந்துடலாம், டைமும் சேவ் ஆயிரும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் சீப்லாம் சொல்ல முடியாது, பட் கார் அஃபோர்ட் பண்ண முடியாதவங்களாலையும் நைகரா ஃபால்ஸுக்கு போயிட்டு வர முடியும். என்ன அன்எக்ஸ்பெக்டட் டிலேஸ்னால டைம் வேஸ்ட் ஜாஸ்தி. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், நல்லா ஃபன்னா என்டர்டெய்னிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி இருந்ததுன்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. பாவங்க டெம்போலாம் வச்சு கடத்திருக்கான், அதுக்காக வச்சோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டேய், நீ ஏதாச்சும் சொல்லுமா? அப்புறம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த யூடியூப் அல்காரிதம் வந்து வீடியோஸ்க்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்தால் தான் இது சூப்பர் வீடியோ அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுது. பையன் ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கான்ல, ஸோ அது மற்றவங்களும் பார்க்கணும். அதுக்காக வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, பிடிக்கலனாலும் பரவாயில்ல, மறக்காமல் ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. சீக்கிரமே இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அவன் உங்களை சந்திப்பான். Until then, bye from ஊர் சுற்றும் வாலிபன்.